ஆழ்வினை உடைமை. அருமை உடைத்து என்று அசாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். இது செய்வதற்கு அருமையானது என்று சோர்வுறாமல் இருக்க வேண்டும். அதை செய்வதற்கு தக்க பெருமையை முயற்சி உண்டாக்கும். வினைக்கண் வினை கெடல் ஓம்பல், வினை குறை தீர்ந்தாரின் தீர்ந்தன்று உலகு. தொழிலாகிய குறையை செய்யாமல் கைவிட்டவரை உலகம் கைவிடும். ஆகையால் தொழிலில் முயற்சி இல்லாதிருத்தலை ஒழிக்க வேண்டும். தாளாண்மை என்னும் தகைமைக்கண் தங்கிற்றே, வேளாண்மை என்னும் செருக்கு. பிறர்க்கு உதவி செய்தல் என்னும் மேம்பட்ட நிலைமை முயற்சி என்று சொல்லப்படுகின்ற உயர்ந்த பண்பில் நிலைத்திருக்கின்றது. தாளாண்மை இல்லாதான் வேளாண்மை பேடிக்கை, வாழ் ஆண்மை போலக் கெடும். முயற்சி இல்லாதவன் உதவி செய்பவனாக இருத்தல் பேடி தன் கையில் வாளை எடுத்து ஆளும் தன்மை போல் நிறைவேறாமல் போகும். இன்பம் விழையான் வினை விழைவான், தன் கேளிர் துன்பம் துடைத்து ஊன்றும் தூங். தன் இன்பத்தை விரும்பாதவனாய் மேற்கொண்ட செயலை முடிக்க விரும்புகின்றவன் தன் சுற்றத்தாரின் துன்பத்தை போக்கித் தாங்குகின்ற தூண் ஆவான். முயற்சி திருவினை ஆக்கும், முயற்று இன்மை இன்மை புகுத்திவிடும். முயற்சி ஒருவனுக்கு செல்வத்தை பெருகச் செய்யும். முயற்சி இல்லாதிருத்தல் அவனுக்கு வறுமையைச் சேர்த்துவிடும். மடி உளாள் மா முகடி என்ப மடி இலான், தாழ் உளாள் தாமரையினாள். ஒருவனுடைய சோம்பலிலே கரிய மூதேவி வாழ்கின்றாள். சோம்பல் இல்லாதவனுடைய முயற்சியிலே திருமகள் வாழ்கின்றாள். பொறி இன்மை யார்க்கும் பழி அன்று, அறிவு அறிந்து ஆழ்வினை இன்மை பழி. நன்மை விளைக்கும் ஊழ் இல்லாதிருத்தல் யார்க்கும் பழி அன்று. அறிய வேண்டியவற்றை அறிந்து முயற்சி செய்யாதிருத்தலே பழி. தெய்வத்தான் ஆகாது எனினும், முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். ஊழின் காரணத்தால் ஒரு செயல் முடியாமல் போகுமாயினும் முயற்சி தன் உடம்பு வருந்திய வருத்தத்தின் கூலியையாவது கொடுக்கும். ஊழையும் உப்பக்கம் காண்பர், உலைவு இன்றி தாழாது உஞற்றுபவர். சோர்வு இல்லாமல் முயற்சியில் குறைவு இல்லாமல் முயல்கின்றவர் செயலுக்கு இடையூறாக வரும் ஊழையும் ஒரு காலத்தில் தோல்வியுறச் செய்வர்.